பெரியவா சரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றன. இன்றைய எமது நிகழ்ச்சிகள் நித்திய குரு பாதுகா பூஜா, ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளிவடிவம், ஆன்மீக உரை, மகா பெரியவா மகிமை, உபன்யாசம், பெரியவா சரணம். பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி நித்திய குரு பாதுகா பூஜை. शुक्लां भरतरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये. ममोपात्त समस्त दुरिदक्षयद्वार श्री परमेश्वर प्रीत्यर्थं गुरुप्रसाद सिद्ध्यर्थं गुरुप्रीत्यर्थं गुरुपादपूजां अद्य करिष्ये. गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः. अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्. सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्. एल्लोरुम् गुरुव பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ओम श्री कांची काम कोटि पीठाधीश्वराय नमः. श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती गुरुभ्यो नमः. सन्यासाश्रम शिखराय नमः. काशाय दंडधारिणे नमः. सर्वपीठापहारिणे नमः. स्वामीनाथ गुरवे नमः. करुणासागराय नमः. जगदाकर्षण शक्तिमते नमः. सर्वचराचर हृदयस्थाय नमः. ओम भक्त परिपालक श्रेष्ठाय नमः. धर्म परिपालकाय नमः. श्री जयेन्द्र सरस्वत्याचार्याय नमः. श्री विजयेन्द्र सरस्वती पूजिताय नमः. शिवशक्ति स्वरूपाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. ब्रह्म विष्णु शिवैक स्वरूपाय नमः. कांची क्षेत्रवासाय नमः. कैलाश शिखरवासाय नमः. स्वधर्म परिपोषकाय नमः. चातुर्वर्ण संरक्षकाय नमः. लोकरक्षण संकल्पाय नमः. ओम ब्रह्मनिष्ठा पराय नमः. सर्व पापहराय नमः. धर्मरक्षक संतुष्टाय नमः. भक्तार्पित धन स्वीकर्त्रे नमः. सर्वोपनिषत् सारज्ञाय नमः. सर्वशास्त्र गम्याय नमः. सर्वलोक पितामहाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. नानाविध पुष्पार्चितपदाय नमः. रुद्राक्ष क्रीडधारिणे नमः. भस्मोद्धूलित विग्रहाय नमः. सर्वज्ञाय नमः. सर्वचराचर व्यापकाय नमः. अनेक शिष्य परिपालकाय नमः. मनश्चांचल्य निवर्तकाय नमः. अभयहस्ताय नमः. भयापहाय नमः. यज्ञपुरुषाय नमः. यज्ञानुष्ठान रुचिप्रदाय नमः. यज्ञसंपन्नाय नमः. यज्ञसहायकाय नमः. यज्ञफलदाय नमः. यज्ञप्रियाय नमः. उपमानरहिताय नमः. स्फटिक तुलसी रुद्राक्ष हारधारिणे नमः. चातुर्वर्ण समदृष्टये नमः. ऋग्यजिस्साम अथर्वणादि चतुर्वेद संरक्षकाय नमः.
दक्षिणामूर्ति स्वरूपाय नमः, जाग्रत स्वप्न सुषुप्ति अवस्थातीताय नमः, कोटि सूर्य तुल्य तेजोमय शरीराय नमः, साधु संग संरक्षकाय नमः, अश्वगज गोपूजा निर्वर्तकाय नमः, गुरुपादुक पूजा तुरंतराय नमः, कनकाभिषिक्ताय नमः, स्वर्ण बिल्वदल पूजिताय नमः, सर्वजीव मोक्षदाय नमः, मूक वाक्तान निपुणाय नमः, नेत्र दीक्षादानाय नमः, द्वादश लिंग स्थापकाय नमः, गान रस प्रियाय नमः, ब्रह्मज्ञानोपदेशकाय नमः, सकल कला सिद्धिताय नमः, चातुर्वण्य पूजिताय नमः, अनेक भाषा संभाषण कोविताय नमः, अष्ट सिद्धि प्रदायकाय नमः, ओम श्री शारदामड सुस्थिताय नमः, नित्यान्नदान सुप्रीताय नमः, प्रार्थना मात्र सुलभाय नमः, पादयात्रा प्रियाय नमः, नानाविध मत पंडिताय नमः, श्रुति स्मृति पुराण ज्ञाय नमः, देव यक्ष किन्नर किंपुरुष पूज्याय नमः, श्रवणानंद कर कीर्तये नमः, दर्शनानंदाय नमः, अद्वैतानंद भरिताय नमः, अव्याज करुणामूर्तये नमः, शैव वैष्णवादि मान्याय नमः, श्री शंकराचार्याय नमः, दंड कमंडलोहस्ताय नमः, वीणा मृदंग सकलवाद्य नाथ स्वरूपाय नमः, रामकथा रसिकाय नमः, वेद वेदांग आगमादि सकल कला सदस प्रवर्तकाय नमः, हृदय गुहाशयाय नमः, शतरुद्रीय वर्णित स्वरूपाय नमः, केदारेश्वरनाथाय नमः, अविद्यानाशकाय नमः, निष्काम कर्मोपदेशकाय नमः, लघुभक्ति मार्गोपदेशकाय नमः, लिंग स्वरूपाय नमः, सालग्राम सूक्ष्म स्वरूपाय नमः, कालड्यां शंकर कीर्ति स्तंभ निर्माणकर्त्रे नमः, जितेन्द्रियाय नमः, शरणागत वत्सलाय नमः, श्रीशैल शिखरवासाय नमः, डमरुकनाद विनोदाय नमः, वृषभारूढाय नमः, दुर्मद नाशकाय नमः, आभिचारिक दोषहर्त्रे नमः, मिताहाराय नमः, मृत्युमोचक शक्त्याय नमः, श्री चक्रार्चन तत्पराय नमः, दासानुग्रह कारकाय नमः, अनुराधा नक्षत्र जाताय नमः, सर्वलोक ख्यातशीलाय नमः, वेंकटेश्वर चरण पद्म षट्पदाय नमः, श्री महात्रिपुर सुंदरी समेत श्री चंद्रमौलीश्वर पूजा प्रियाय नमः, श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती सद्गुरु परब्रह्मणे नमः, गुरुभ्यो नमः, परम गुरुभ्यो नमः, परमेष्टि गुरुभ्यो नमः, परात्पर गुरुभ्यो नमः, गुरु परंपराभ्याम नमः, गुरु पादुकाभ्याम नमो नमः। அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவாவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ
குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரியவாசரம் பெரியவா சரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளி வடிவம். அளிப்பவர் ஸ்ரீமதி உமா சங்கர் அவர்கள். தேனினும் இனிய சொல்லான் தீச்சுடன் மேனி கொண்டான் ஊனுயிர்க்குயிரதான ஒன்றினை கலந்து நின்றான். ஏன் இனி கவலை நெஞ்சே இன்றுனக் அருள் செய்தான் இஞ்ஞானவான் காமகோட்டி நாதனை நம்புவோமே. ஜே ஜே சங்கர ஹரஹர சங்கர. மகா பெரியவாளின் உபன்யாசங்களை ரா கணபதி அண்ணா தெய்வத்தின் குரல் என்ற பெயரில் ஏழு பாகங்களாக தொகுத்து நமக்கு அளித்ததின் இரண்டாம் பாகத்தின் அடுத்த பகுதி அக்னி காரியங்கள். இப்பகுதியில் உள்ள விஷயங்கள் பல கும்பகோணம் ஸ்ரீ லட்சுமிகாந்த சர்மா தம்பதியரும் அக்னிஹோத்திரம் ராமானுஜ தாத்தாச்சாரியாரும் விளக்கி வைத்தவை. ஏறக்குறைய 400 யஜ்ஞங்கள் வேதத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள். இவற்றில் உபாசனம் மட்டும் 4 வர்ணத்தாருக்கும் உண்டு. மற்றவற்றை முதல் 3 வர்ணத்தாரும் செய்யலாம் என்றாலும் பிரம்மச்சத்திரியர்களே அதிகம் செய்ததாகவும் வைஷ்யர்கள் நடைமுறையில் அவ்வளவாக செய்து வரவில்லை என்றும் பிற்பாடு சத்திரியர் பண்ணுவதும் குறைந்து பிராமணர் மட்டுமே பண்ண ஆரம்பித்ததாகவும் சொல்கிறார்கள். க்ஷத்திரியர்களுக்கென்று மட்டுமே புஜபலம் வீரிய விஜயம் முதலியவற்றை தருகிற யஜ்ஞங்கள் இருக்கின்றன. ராஜசூயம் அஸ்வமேதம் முதலியவற்றை சக்கரவர்த்திகளே பண்ணியிருக்கிறார்கள். இப்படியே தனதானிய சமிருத்தி செழிப்புக்காக வைஷ்யர்களுக்கென்றே சில யஜ்ஞங்கள் உள்ளன. யாகத்தை நடத்தி கொடுக்கும் ஹோதா உத்காதா அத்வர்யு பிரம்மா எல்லாரையும் பிராமணர்களாக வைத்துக்கொண்டு எஜமானனாக க்ஷத்திரியனோ வைசியனோ இருந்து யாகம் செய்ய வேண்டும். அந்த காரியங்களையும் இந்த இரு ஜாதிகள் செய்வது என்றால் இவர்கள் செய்ய வேண்டிய ரட்சணை வியாபாரம் விவசாயம் முதலியன பாழாகிவிடுமே. எல்லா யாகங்களையும் எல்லா பிராமணர்களும் செய்ய வேண்டும் என்றில்லை. இவற்றில் அநேகம் குறிப்பிட்ட ஒவ்வொரு பலனுக்காக இருக்கும். பிள்ளை பிறக்க வேண்டும் என்பதற்காக புத்திரகாமேஷ்டி செய்வது என்று ராமாயணத்தில் கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா? அப்படி இவ்வாறு ஒரு இஷ்டத்தை உத்தேசித்து பண்ணுவது காமிய கர்மா எனப்படும். அது ஒருவர் பிரியப்பட்டால் செய்கிற ஆப்ஷனல் காரியம்தான். இஷ்டம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஆத்மசுத்திக்காகவும் லோகக்ஷேமத்துக்காகவும் செய்தே தீர வேண்டிய ஆப்ளிகேட்டரி கர்மாக்களும் உண்டு. அவற்றுக்கு நித்திய கர்மா என்று பெயர். நித்திய என்றால் இங்கே தினந்தோறும் பண்ணுவது என்று அர்த்தமில்லை. இப்படிப்பட்ட நித்திய கர்மாக்களாக பண்ண வேண்டியவை 21 யஜ்ஞங்கள். 400 மீதமுள்ளதை பண்ணினால் பண்ணலாம், பண்ணாவிட்டாலும் தோஷமில்லை. ஆனால் 40 சம்ஸ்காரங்களிலேயே சேர்க்கப்பட்டுவிட்ட இந்த 21 ஜன்மாவில் ஒரு தரமாவது செய்ய வேண்டும். இந்த 21 7 பாக யஜ்ஞங்கள், 7 ஹவிர் யஜ்ஞங்கள், 7 சோம யஜ்ஞங்கள் என்று பிரியும் என்று முன்பே சொல்லியிருக்கிறேன். விவாகம் அக்னி சாட்சியாக அக்னியில் ஹோமத்துடன் தானே நடக்கிறது. அந்த அக்னியிலேயே விவாகத்தின் போதே உபாசனம் ஆரம்பிக்கப்படுகிறது. பிறகு வாழ்நாள் பரியந்தம் அந்த உபாசன அக்னி அணையாமல் அதை உபாசிக்க வேண்டும். பாக யஜ்ஞங்கள் என்று 7 சொன்னேனே, அவற்றையும் கிரகத்தில் நடக்கும் உபநயனம் முதலான காரியங்களையும் ஸ்ராத்தம் முதலியவைகளையும் உபாசனாக்னியை கொண்டேதான் செய்ய வேண்டும். தகப்பனாருடைய உபாசனாக்னியிலிருந்தே புத்திரனின் விவாகத்தில் அக்னி வளர்க்கப்படும். இதுவே அப்புறம் புத்திரனின் ஜீவ பரியந்தமும் அவனுக்கு உபாசனாக்னி ஆகிறது. இப்படி அவிச்சின்னமாக முறிவுபடாமல் தலைமுறை தலைமுறையாக அதே அக்னி போகும். ஒரு தனி மனிதனையும் அவனுடைய ஒரு குடும்பத்தையும் மட்டுமே மையமாக கொண்டு அமைகிற, அதாவது உபாசனாக்னி உபயோகப்படுகிற எல்லா கர்மங்களுக்கும் கிரக கர்மாக்கள் என்று பெயர்.
பாக யஜ்யங்கள் ஏழும் கூட இப்படிப்பட்ட கிரகிய கர்மாக்கள் தான். இவை அநேகமாக ஒரு குடும்ப சமாச்சாரமாதலால் பலன் நேராக ஒரு குடும்பத்தை உத்தேசித்ததானாலும் அதில் பிரயோகமாகிற வேத மந்திர சப்தம் சகல ஜகத்துக்கும் நல்லது செய்யத்தான் செய்யும். ரொம்ப விஸ்தாரமாயில்லாமல் ஸ்மால் ஸ்கேலில் இருக்கிறவை. கிரகிய சூத்திரங்கள் இந்த கர்மாக்களை விவரிக்கின்றன. அவை ஸ்மிருதிகளைச் சேர்ந்தவை. ஸ்மிருதிகள் சொல்வதால் இவற்றுக்கு ஸ்மார்த்த கர்மாக்கள் என்றும் ஒரு பெயருண்டு. இப்படி இல்லாமல் விசேஷமாக லோகக்ஷேமத்தை உண்டாக்குவதாக ஒரு குடும்பத்தின் கல்யாணம் திவசம் இவற்றில் சம்பந்தப்படுவதோடு நின்றுவிடாததாக இருக்கிற இலாபரேட்டான விரிவான மற்ற யஜ்யங்கள் ஸ்ரௌத கர்மாக்கள் எனப்படும். வேதமான ஸ்ருதியையே நேர் ஆதாரமாக கொண்டு இவற்றின் ப்ரொசீஜர் வழிமுறைகள் சொல்லப்பட்டிருப்பதால் ஸ்ரௌதம் என்று பெயர் ஏற்பட்டது. இவற்றை விவரிக்கிற சாஸ்திரத்துக்கு ஸ்ரௌத சூத்திரங்கள் என்று பெயர். முன்பு ஸ்ருதிக்கும் ஸ்மிருதிக்கும் உயர்வு தாழ்வு கற்பிக்க கூடாது என்று சொன்னேன் அல்லவா, அதுபோலவே கிரகிய கர்மாவுக்கும் ஸ்ரௌத கர்மாவுக்கும் இடையிலேயும் தாரதமியங்கள் கற்பிக்க கூடாது. ஹிந்து மதம் என்று இப்போது சொல்கிற சனாதன தர்மத்தின்படி இரண்டும் இரு கண்களாக ரட்சிக்கப்பட வேண்டியவை. விவாகத்தின் போது உபாசனம் செய்யப்பட்ட அக்னியை இரண்டாக பிரிக்க வேண்டும். அதற்கென்று அக்னி ஆதானம் என்று ஒரு சடங்கு உண்டு. இப்படி பிரித்ததில் ஒன்றே கிரகிய காரியங்களை செய்ய வேண்டிய கிரகியாக்னி அல்லது ஸ்மார்த்தாக்னி ஆகிறது. மற்றது ஸ்ரௌத காரியங்களை செய்வதற்கான ஸ்ரௌதாக்னி ஆகிறது. அதன்பின் இந்த இரண்டு அக்னிகளையும் சாஸ்வதமாக ரட்சித்து வர வேண்டும். இவற்றில் கிரகியாக்னி தான் உபாசனாக்னி என்றும் பெயர் பெற்று தினமும் அதில் உபாசனம் செய்யப்படுகிறது. இது ஒரே குண்டத்தில் இருக்கிற அக்னிதான். அதனால் இதற்கு ஏகாக்னி என்றும் பெயர். ஆபஸ்தம்ப சூத்திரத்தில் கிரகிய கர்ம விஷயங்களுக்கே ஏகாக்னி காண்டம் என்றுதான் பெயர். நான் இதுவரை சொல்லி வந்த சம்ஸ்கார சமாச்சாரங்கள் சாஸ்திரோக்த விதிகள் எல்லாமே பெரும்பாலும் ஆபஸ்தம்ப சூத்திரத்தை அனுசரித்ததுதான். ஏனென்றால் அதை அனுஷ்டிக்கிற கிருஷ்ண யஜுர்வேதிகள்தான் தட்சிணத்தில் கணிசமான மெஜாரிட்டிக்காரர்கள். இங்கே மைனாரிட்டியாக உள்ள ரிக்வேதிகள் பின்பற்றுகிற ஆஸ்வலாயன சூத்திரத்திலும் சாமவேதிகள் அனுசரிக்கிற கோபில சூத்திரத்திலும் சில விஷயங்கள் கொஞ்சம் மாறுபட்டிருக்கும். ஆனால் இந்த வித்தியாசங்கள் கிரகிய கர்மாக்களில் தானே அன்றி ஸ்ரௌத கர்மாக்களில் வித்தியாசமே கிடையாது. ஸ்ரௌதம் எல்லாருக்கும் பொது. ஸ்ரௌத காரியங்களுக்கு முக்கியமாயிருக்கிற ஸ்ரௌதாக்னி என்பது மூன்று அக்னிகளாக மூன்று குண்டங்களில் இருப்பது. அதனால் திரேதாக்னி என்று அதற்கு பெயர். திரேதாக்னி காண்டம் என்றே ஆபஸ்தம்ப சூத்திரத்தில் இந்த பகுதிக்கு பெயர். இப்படி ஸ்ரௌதாக்னியை உபாசிக்கிறவரையே திரேதாக்னி என்று சொல்வதுண்டு. ஸ்ரௌதி என்றும் சொல்வார்கள். ஸ்ரௌத கிரகிய அக்னிகளை உபாசிக்கிறவருக்கு ஆஹீதாக்னி என்று பெயர். இப்படியே விஸ்தாரமான சுமையாகம் முதலானதை பண்ணினவருக்கு யஜ்வா தீட்சிதர் மகி என்ற பெயர்கள் ஏற்படுகின்றன. சோமயாகங்களுக்குள் விசேஷமான வாஜபேயம் பண்ணினவர் வாஜபேயி எனப்படுகிறார். யாகம் அல்லது யஜ்யம் என்பதற்கு கிரது மகம், இதிலிருந்துதான் எஜமானனுக்கு மகி என்று பெயர் உண்டாகிறது. சவனம் இஷ்டி ஸ்தோமம் சம்ஸ்தை என்ற பெயர்களும் உள்ளன. இவற்றில் சிலவற்றுக்கிடையே சில வித்தியாசங்களும் உண்டு. முத்தி முத்தி ஒம்புதல் என்றெல்லாம் ரொம்ப பழைய தமிழ் நூல்களில் சிறப்பித்து சொல்லி இருப்பது ஸ்ரௌதாக்னியைத்தான். மூன்று அக்னிகள் என்ன என்றால், ஒன்று கார்கபத்யம், அதாவது இல்லத்தின் அதிபதியான கிரகபதிக்கு உரியது. இந்த கார்கபத்ய குண்டத்திலேதான் அணையாமல் எப்போதும் ஸ்ரௌதாக்னி எரிந்து கொண்டிருக்க வேண்டும். இது முழு வட்ட வடிவமாக இருக்கும். இதிலே நேராக ஒரு ஹோமமும் கூடாது. இதிலே இருக்கிற அக்னியை பித்ருகாரியம், இது கிரகியமான ஸ்ராத்தம் இல்லை. இது ஸ்ரௌதமாக அமாவாசையை தோறும் செய்யும் பிண்ட பித்ருகர்மா செய்வதற்காகவும் சில சில்லறை தேவதா ஹோமங்களுக்காகவும் இரண்டாவதான ஒரு குண்டத்தில் எடுத்து வைத்து பண்ண வேண்டும். இந்த குண்டம் தெற்கே இருப்பதால்
இந்த அக்னிக்கு தட்சிணாக்னி என்று பெயர். இது அரைவட்டமாக இருக்கும். பொதுவாக மற்ற எல்லா தேவதைகளுக்கும் செய்கிற ஹோமங்களை மூன்றாவதான ஆகவனீயம் என்ற கிழக்கு பக்கமுள்ள குண்டத்தில் பண்ண வேண்டும். கார்கபத்திய அக்னியிலிருந்தே கிழக்கு குண்டத்தில் எடுத்து வைத்து ஆகவனீய அக்னியை உண்டாக்க வேண்டும். ஹவன் ஹவன் என்றுதானே வடக்கே யாகத்தையே சொல்கிறார்கள். அந்த ஹவனம் அல்லது ஆகவனத்துக்கு ஆதாரமாக இருக்கப்பட்டதுதான் ஆகவனீயம். இந்த ஆகவனீய குண்டம் சதுரமாக இருக்கும். தேவதா பிரீத்தியாக செய்யப்படும் சோமயாகம் முதலான எல்லா பெரிய வேள்விகளும் ஆகவனீய அக்னியை கிரகத்திலிருந்து யாகசாலைக்கு கொண்டு போய் அங்கே அதில் செய்வதுதான். கிரகியத்தில் உபாசனம் போல ஸ்ரௌத கர்மாக்களில் அன்றாடம் இரண்டு வேளையும் செய்ய வேண்டியது அக்னிஹோத்திரம். முன்பு சொன்ன அக்னி ஆதானமும் அக்னிஹோத்திரமும் ஏழு ஹவிர் யஜ்ஞங்களில் முதல் இரண்டாகும். அக்னிஹோத்திரம் செய்பவர்களையே அக்னிஹோத்திரிகள் என்கிறோம். இக்காலத்தில் ஹாஸ்யம் என்று நினைத்து சிகரெட் ஊதுவதை அக்னிஹோத்திரம் என்றும் ரேசுக்கு போவதை அஸ்வமேதம் என்றும் சொல்வது அபச்சாரமாகும். வசந்த காலத்தில் அதாவது ஏறக்குறைய நம் சித்திரை வைகாசி மாசங்களில் விவாகம் செய்வதால் உபாசன சித்தியும் அக்னி ஆதானம் செய்வதால் அக்னிஹோத்திர சித்தியும் உண்டாகின்றன. அக்னிஹோத்திர அக்னி எக்காரணத்திலாவது அணைந்து விட்டால் புனராதானம் என்பதாக மறுபடி ஆதானம் பண்ணி மீண்டும் ஆரம்பிக்கலாம். இப்படியே உபாசன அக்னி அணைந்தாலும் அக்னி சந்தானம் செய்து மறுபடியும் ஆரம்பிக்கலாம். தற்போது அநேகமாக அத்தனை பேர் வீட்டிலுமே உபாசன அக்னிஹோத்திர அக்னிகள் இல்லாததால் நான் இவற்றை செய்ய சொல்லும் போது எப்படி முடியும்? விவாக காலத்திலிருந்து இந்த அக்னிகளை நாங்கள் ரட்சிக்காமல் விட்டுவிட்டோமே என்று நீங்கள் கேட்டுவிடக்கூடாது என்றே இதை இப்போது கூட இவற்றை ஆரம்பித்துக் கொள்ள இடம் இருக்கிறது என்பதை சொல்கிறேன். உபாசனத்தில் அக்ஷதையையும் அக்னிகோத்திரத்தில் பால் அக்ஷதை நெய் இவற்றில் ஒன்றையும் ஹோமம் செய்ய வேண்டும். பொதுவாக அக்னிகோத்திரத்தில் பாலை செய்வதே வழக்கமாயிருக்கிறது. கார்கபத்ய அக்னியை ஸ்ரௌதமான பிண்ட பித்ரு காரியத்துக்காக தட்சிணாக்னியிலும் மற்ற யஜ்ஞங்களுக்காக ஆகவனீய ஸ்தானத்திலும் வைத்து அந்த கர்மாக்களை பண்ணி முடித்த பிறகு இந்த இரண்டு அக்னிகளும் ஸ்ரௌத அக்னி என்ற உன்னதமான பெயரை இழந்து வெறும் லௌகிக அக்னி ஆகிவிடும். இவற்றை விசர்ஜனம் செய்து விட வேண்டும், அணைத்து விட வேண்டும். கார்கபத்யம் மட்டுமே விசர்ஜனம் இல்லாமல் உபாசன அக்னி போல் எப்போதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். முக்கியமாக ஒவ்வொரு பிரதமையிலும் கிரகியாக்னி ஸ்ரௌதாக்னி இரண்டிலும் கிரகஸ்தன் செய்ய வேண்டிய உபாசனைகளாக முறையே ஒரு பாக யஜ்ஜமும் ஒரு ஹவீர் யஜ்ஜமும் உள்ளன. இந்த பாக யஜ்ஜத்துக்கு ஸ்தாலி பாகம் என்று பெயர். ஸ்தாலி என்று சோற்றுப்பானைக்கு பெயர். உபாசன அக்னியிலேயே ஸ்தாலியை வைத்து சரு என்கிற பக்குவ அன்னம் செய்வது ஸ்தாலி பாகம். இந்த சருவை ஹோமம் செய்ய வேண்டும். ஏனைய பலவற்றுக்கு அடிப்படையாக இருப்பதை பிரகிருதி என்பார்கள். இந்த பிரகிருதியை தழுவி சில மாறுதல்களுடன் செய்கிற மற்றவற்றுக்கு விக்ருதி என்று பெயர். ஸ்ராவணி என்கிற சர்ப்பபலி ஆக்ராகாயணி முதலான பாக யஜ்ஞங்களுக்கு ஸ்தாலி பாகம் தான் பிரகிருதி. அடி முதல் நுனி வரை கர்மா செய்ய வேண்டிய கிரமம் சொல்லப்படுவதே பிரகிருதி. அநேக விஷயங்களில் இதையே ஷ அல்லது டிட்டோ போட்டு காட்டி மற்ற விஷயங்களை மட்டும் சொல்வது விக்ருதி. பிரதி பிரதமையும் ஸ்ரௌதாக்னியில் பண்ண வேண்டிய ஹவிர் யஜ்ஞத்துக்கு தர்சபூர்ண இஷ்டி என்று பெயர். தர்ஷம் என்றால் அமாவாசை, பூர்ணம் என்றால் பௌர்ணமி. இந்த இரண்டுக்கும் மறுநாளான பிரதமைகளில் செய்யப்படும் இஷ்டி ஆதலால் இஷ்டி என்றால் யாகம், தர்ஷபூர்ண இஷ்டி என்று பெயர். இதை இஷ்டி என்று மட்டுமே சுருக்கியும் சொல்வார்கள். ஹவிர் யஜ்ஞங்களுக்குள் இதுவே பிரகிருதி, மற்றவை இதன் விக்ருதிகள். இப்படியே சோம யஜ்ஞங்களில் அக்னிஷ்டோமம் என்பதுதான் பிரகிருதி. ஸ்தோமம் என்றாலும் வேள்விதான். அக்னி பிளஸ் தோமம் என்னும் போது சந்தியில் ஸ்தோ என்பது ஷ்டோ ஆகிறது. ஸ்தாபித என்பதை
இங்கிலீஷில் எஸ்டாப்ளிஷ் என்கிற போது ஸ்டா ஸ்டாவ் ஆகிவிடுகிறதல்லவா? சில பாமர ஜனங்கள் ஸ்டார் ஸ்டாம்ப் என்பதை இஷ்டார் இஷ்டாம்ப் என்கவில்லையா? இவை வேதத்திலேயே சில சந்திகளில் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒலிமாற்றங்கள், ஃபனடிக் சேஞ்சஸ். ஏழு ஏழு பாக கபீர் சோம யஜ்ஞங்களில் பாக்கி உள்ளவை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். பாக யஜ்ஞங்கள் சின்னவை. இவை யாகசாலை போட்டுக்கொள்ளாமல் வீட்டிலேயே செய்கிற கிரகிய கர்மாக்கள். ஸ்ரௌத கர்மாக்களில் கூட முதல் நாலு கபீர் யஜ்ஞங்களான ஆதானம், அக்னிகோத்திரம், தர்ஷபூர்ண மாசம், ஆக்ரயணம் என்பன கிரகத்திலேயே தான் செய்யப்படுகின்றன. கடைசி மூன்று ஹவிர் யஜ்ஞங்களான சாதுர்மாசியம், நிரூட பசுபந்தம், சௌத்ராமணி இவையும் ஏழு சோம யஜ்ஞங்களும் மற்ற எல்லா யாகங்களும் யாகசாலை தனியாக அமைத்து அதிலேயே செய்யப்பட வேண்டியவை. யாகசாலைக்கு தேவ யஜனம் என்றும் பெயர். அதன் அமைப்பை பற்றி சகல விவரங்களும் வெகு நுணுக்கமாக கல்பசூத்ராதிகளில் சொல்லப்பட்டிருக்கின்றன. சயனம் என்று செங்கல் வைத்து கட்ட வேண்டிய யஜ்ஞ அமைப்புகள் உண்டு. பாக யஜ்ஞங்களுக்கும் ஹவிர் யஜ்ஞங்களுக்கும் சயனம் கிடையாது. இவற்றுக்கும் ரொம்ப மைன்யூட்டாக டீடைல்ஸ், நுணுக்கமான விவரங்கள் தரப்பட்டுள்ளன. இதிலே கணித விஷயங்கள் உள்ளன என்று முன்பே சொன்னேன். ஹோமம் செய்கிற கரண்டியை எடுத்துக்கொண்டால் அதில் தர்வி, ஸ்ருக், ஸ்ரவம் என்று பல தினுசு, ஒவ்வொன்றுக்கும் ஒரு அளவு இன்ன வஸ்துவால் செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று இருக்கிறது. இப்படி இப்படி கைமுத்திரை பிடிக்க வேண்டும் என்று விதி உள்ளது. எந்த சின்ன விஷயமும் விட்டு போகாமல் இப்படி அளவுகள், இன்ன மெட்டீரியல் என்பது எல்லாம் சொல்லி இருக்கும். அணு ஆராய்ச்சி, ஸ்பேஸ் ரிசர்ச் என்று லேபரேட்டரியில் செய்கிற போது எப்படி ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் அதி ஜாக்கிரதையுடன் செய்கிறார்களோ, அப்படியே இயற்கைக்கு அதீதமான சூப்பர் நேச்சுரல் சக்திகளை லோகக்ஷேமத்துக்காக இழுத்து கொடுக்கிற யஜ்ஞங்களிலும் இண்டு இடுக்கு விடாமல் சகல அம்சங்களையும் ஜாக்கிரதையுடன் முறைப்படி செய்ய சாஸ்திரம் விரிவான விதிகளை கொடுத்திருக்கிறது. ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர. பிரிவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பிரிவா சரணம். பிரிவா சரணம். பிரிவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது திரு கவிக்கண்ணன் அவர்களின் ஆன்மீக உரை. பிரிவா சரணம். ராம் ராம். ஸ்ரீ குருப்பியோ நம. ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர. பிரிவா வானொலி நேயர்கள் அனைவருக்கும், மகா பிரிவாவுடைய பக்தர்கள் அனைவருக்கும் அடியன் கவிக்கண்ணனின் அன்பு கலந்த நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீ குருப்பியோ நம. ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர. பரமாச்சாரியால ராமனுக்கு ஒப்பிட்டு நம்ம பார்த்தோம். அதில் நாரத மகரிஷி வால்மீகி சில கேள்விகள்லாம் கேட்டால் சொன்னோம். கோன்பஸ்மின் சாம்பர்த்தம் லோகே குணவான் கஷ்ட வீரியவான் தர்மஜ்ஞ்ச கிருதஜ்ஞ்ச சத்யவாக்கியோ திருடபிரத சாரித்ரேண சகோ யுக்த சர்வபூதேஷு கோஹித வித்வான் கா கசமத்த கச்சைக பிரிய தர்ஷன ஆத்மவான் கோஜித குரோத சுதிமான் கோ நசூயக கசிய பிபியதி தேவாச்ச ஜாதரோஷஸ்ய சம்யுகே ஏததிச்சாம்யகம் ஸ்ரோதும் பரம் கௌதூஹலம் இமே அப்படின்னு கேட்குறார். அதாவது திட நிச்சயம் யார், உண்மை உள்ளவன் யார், சத்தியவாக்கு உள்ளவன் யார், வீரம் உள்ளவன் யார், எல்லாத்தையும் பிரியமாக இருக்கக்கூடியவன் யார், தேவர்கள் கூட பயப்படக்கூடியவர்கள் யார், அப்படி எல்லோராலும் வணங்கப்படக்கூடியவன், எல்லோராலும் போற்றத்தக்கக்கூடியவன், எல்லாருக்கும் ஒரு உதாரணமாக இருக்கக்கூடிய உத்தம புருஷன் யாருன்னெலாம் கேட்டார். அதுக்கு ராமன் சொல்லி நாரத மகர்ஷி சொன்னான்னு சொல்லுவோம் இல்லையா. நம்ம வந்து அந்த அத்தனை குணங்களும் நம்ம பெரியவாழ்கிட்ட இருந்ததுன்னு பார்த்தோம் இல்லையா. அந்த பெரியவாளை நம்ம வந்து என்னென்னைக்கும் நினச்சிட்டு இருந்தோம்னாக்க நமக்கு சர்வ மங்களங்களும் உண்டாகும்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா. இது வந்து நம்ம அபிராமிப்பட்ட சொல்கிற மாதிரி அறிந்தேன் எவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவிப்பிருந்தேன் நின்
அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகு குறவாய மனிதரையே அப்படின்னு சொல்ற மாதிரி யாருமே அறியாத மறை மறை பொருளை அறிந்தேன்னு நம்ம அறிந்து கொண்டோம் பரமாச்சாரியால் அப்படி ஒரு வேதத்தின் மறை பொருளாக இருக்கக்கூடியவர்னு அறிஞ்சது மாத்திரம் இல்லை அவருடைய திருவடிக்கே நம்ம போய் சேர்ந்து பணிந்து வணங்கி எல்லாம் பண்ணோம் அவரை புரிந்து கொள்ளாத மக்களை எல்லாம் வெறுத்து ஒதுக்க நம்ம வந்து தனியே எங்கேயோ அவகிட்ட விலகி போயிட்டோம் ஏன்னா அவள்லாம் தவறு செய்து பாபங்கள் செய்து பாழ் நரக குழிக்க விழக்கூடியவர் நரகுக்கு உறவாய மனிதர்கள்னு பட்டர் சொல்கிறார் ஏன் அப்படின்னு கேட்டாக்க அம்பாளை பற்றியும் நினைக்காதவாள்லாம் அது மாதிரி அம்பாளுடைய சொரூபமான பிரம்மாச்சாரியாளை நினைக்காதவா வணங்காதவா அவரை புகழாதவா அவரை பற்றி தப்பாக பேசுகிறவா எல்லாரும் என்னென்னா நரகுக்கு போய் சேர வேண்டியவா தானா அதனால் அப்பேற்பட்ட மனிதர்களெல்லாம் விட்டு நான் ஒதுங்கி போயிருக்கேன் அப்படின்னு சொன்ன மாதிரி நாமளும் பெரியவாளை எந்த அளவுக்கு புரிஞ்சுட்டோங்கிறது நமக்கு போக போக அவருடைய நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது தான் தெரியுது அவர் பகவானே தவிர வேறு ஒன்றும் இல்லைன்னு அதனால் அவருக்கு ஒரு சின்ன பாடலை நம்ம சமர்ப்பணம் பண்ணி அவர்கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணுவோமே நம்ம அந்த பிரார்த்தனை பண்ணோன்னா நமக்கு என்ன வேணுங்கிறத இப்போ சமக்கத்தில் சொல்கிறக்காலே இத்தனையும் எனக்கு கொடுன்னு பரமேஸ்வரனை கேட்குற மாதிரி நாமளும் ஒரு சின்ன பாட்டில் பெரிய பாட்டை நம்ம கேட்கலாம் அது சுத்த சாவியர் ராகத்தில் கேட்போம்னா எந்த நாளும் உந்தன் நாமம் எந்த நாதில் நிலவ வேண்டும் எந்த நாளும் உந்தன் நாமம் எந்த நாதில் நிலவ வேண்டும் உந்தன் பாதம் உளத்தே வைத்து சிந்தை தன்னில் தெளிவு பேற்று எந்த நாளும் உந்தன் நாமம் எந்த நாவில் நிலவ வேண்டும் பொல்லா குணங்கள் விலக வேண்டும் பொய்மை தன்னை தவிர்க்க வேண்டும் நல்லோர் உறவை நாட வேண்டும் நன்மை என்றும் புரிதல் வேண்டும் எந்த நாளும் உந்தன் நாமும் எந்த நாவில் நிலவ வேண்டும் இல்லாமை சொல்ல இயல்பு வேண்டும் இனிமை கலந்த பணிகள் வேண்டும் செல்லும் பாதை சிறக்க வேண்டும் சந்திரசேகர சங்கர குருவே எந்த நாளும் உந்தன் நாமம் எந்த நாவில் நிலவ வேண்டும் உந்தன் பாதம் உள்ளத்தை வைத்து சிந்தை தன்னில் தெளிவு பெற்று எந்த நாளும் உந்தன் நாமம் எந்த நாவில் நிலவ வேண்டும் இப்படி என்னென்னைக்கும் அவருடைய நாமமானது நம்முடைய நாவிலே நிலவ வேண்டும் அவருடைய பாதமானது நம்முடைய மனதிலே பதிய வேண்டும் நமக்கு மனசு தெளிவு பெற வேண்டும் நல்ல குணங்கள்லாம் வரணும் நமக்கு நமக்கு பொய்மையை தவிர்க்க வேண்டும் நல்லவாளுடைய உறவு நமக்கு கிடைக்கணும் நல்லதே நம்ம செய்யணும் நமக்கு இல்லாமைங்கிறது இருக்கக்கூடாது எல்லா செயல்களிலும் மனத்திலையும் எண்ணத்திலையும் இனிமையே கலந்திருக்கணும் நம்ம போகிற பாதையானது நல்ல பாதையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாஸ்வாமிகளுடைய பாதங்களில் நம்முடைய சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து அவர்கிட்ட வேண்டுவதாக இந்த பாடலை நான் சமர்ப்பிக்கிறேன் ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர் பெரியவா சரணம் இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும் பெரியவா சரணம் பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி மகா பெரியவா மகிமை உபன்யாசம் வழங்குபவர் பிரம்மஸ்ரீ கணேச சர்மா அவர்கள் அப்படின்னா
பாதி சாமான்கள் கொண்டு போன இந்த கால்நடை ஆடு மாடு இது மாதிரி இருக்குமே இந்த பரிவா இருக்கல கால்நடைகள்லாம் இருக்கு இதுல சிலதெல்லாம் என்ன பண்ணினா அங்கேயே விட்டுட்டு வந்தா நிஜாம்கிட்ட சொல்லிட்டு கிட்டத்தட்ட 4 வருஷம் பெரியவா காசி யாத்திரை பண்ணிட்டு திரும்பி வர வரைக்கும் இந்த மடத்துல பாதி சாமான்கள் அங்க ஹைதராபாத்திலேயே வைக்கப்பட்டிருந்து ராஜாக்களோட பாதுகாப்புல அதுக்கப்புறம் சிகந்திராபாத் வந்தா சிகந்திராபாத் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு பல இடங்கள்ல சுத்திண்டு மகாராஷ்டிரத்துல திரியம்பகம் அப்படிங்கிற க்ஷேத்திரம் இருக்கு அதெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு மத்திய பிரதேசத்துக்குள்ள யாத்திரை பண்ணிட்டு இருக்கிறதே தான் முதல்ல சொன்னாப்புல ரொம்ப கடுமையான வெயில் எப்படின்னா 120 டிகிரி வெயில் பார்த்துங்கோ போன வாழ்க்கெல்லாம் மூக்கால கண்ணாலாம் ரத்தம் வர அளவுக்கு 120 டிகிரி வெயில் தாங்க முடியல அந்த வெயில் பழக்கப்பட்டது இல்லை வந்த பரிவாரங்கள்லாம் ரொம்ப என்ன பண்றதுன்னு தெரியல பல பேருக்கு உடம்பு சரியில்லாத போயிடுத்து ரொம்ப ஒரு சிரமமான திசையா ஆயிடுத்து தண்ணீர் கஷ்டமா வேற போயிடுத்து இது அடர்ந்த காடு தண்ணி கஷ்டமான கஷ்டம் 120 டிகிரி வெயில் இத்தனையும் பொறுத்துண்டு கூட போன வாழ்லாமும் பெரியவாளோட யாத்திரையை தொடர்ந்த அப்படின்னா அந்த பக்தாளோட பக்தியை என்ன சொல்றதுன்னு தெரியல அந்த கைங்கரியம் பண்ணிருவாளோட அந்த சேவையை எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல நம்மளாலெல்லாம் அது மாதிரி அப்படி வைராக்கியமா பெரியவாளோட அந்த கைங்கரியம் தான் முக்கியம்னு இருப்போமா அப்படின்னு சந்தேகம்தான் அப்படி இல்லாமல் யாரானும் கிடைப்பாளா கைங்கரியத்துக்கு அப்படிங்கிறதே சந்தேகம்தான் எப்படி கிடைச்சதுன்னு அது என்ன கஷ்டம் இருந்தாலும் பெரியவா கூட இருந்ததுன்னா அந்த கஷ்டம் கஷ்டமாவே இருக்காது நீங்க மடத்துல போய் பார்த்தீங்கன்னா என்ன வேலை விலைக்கு காப்பி டிஃபன் உண்டா சாப்பாடு உண்டா இல்லை படுத்துக்கிறதுக்கு ஏதாவது ஏசி உண்டா அது உண்டா ஃபேன் உண்டா ஒரே கொசுக்கடி இப்போ இன்னைக்கு 1 நாளைக்கு 12 மணிக்கு சாப்பாடு 1 நாளைக்கு 4 மணிக்கு சாப்பாடு 1 நாளைக்கு இந்த ஊர் 1 நாளைக்கு அந்த ஊர் 1 நாளைக்கு ஒரு தண்ணி இன்னொரு நாளைக்கு இன்னொரு தண்ணி எப்படி சூழ்நிலை கண்ணா அப்படின்னாலும் மாறிண்டே இருக்கும் அது அத்தனைக்கும் மேல ஒரு ஆனந்தம் இருக்கும் சரி இவ்வளவு கஷ்டம் இருக்கே நம்ம விட்டுட்டு போவோம் அப்படின்னு தோணாது ஏன் அப்படின்னு அந்த மகான்களோட தபஸ் அவளோட சந்நிதி விசேஷம் என்ன ஆயிடுறதுன்னு என்ன வழி கஷ்டம் இருந்தாலும் அது அத்தனையும் நமக்கு ஆனந்தமா மாத்தி கொடுத்துடுறது இதெல்லாம் பொறுத்துண்டாலும் அந்த ஆனந்தத்துக்கு வீடு இதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறாப்புல இருக்கும் அப்படிதான் இங்கேயும் இந்த மத்திய பிரதேசத்துல யாத்திரையில இருக்கிறதே ரொம்ப பல சிரமங்களுக்கு நடுப்புறதான் இவா போக வேண்டியிருந்தது அப்படி இருக்கிறதே ஆச்சரியம் என்னன்னா ஒரு நாளைக்கு 20 மைல் அப்படின்லாம் வச்சிருந்தா இப்ப 25 மைல் 40 மைல் அப்படின்னு கூட இவா யாத்திரையை பண்ணியிருக்கா 40 மைல் நடந்து போறது அப்படின்னா ஏன் நடந்து போறத விசேஷமா சொல்றேன்னா பல்லாக்கு எல்லாமும் இருந்தது பெரியவா அங்கங்க பல்லாக்கில் யாத்திரையும் பண்ணியிருந்தா ஆனா இந்த இடத்துல ரொம்ப வெயில் கடுமையா இருந்தது உஷ்ணம் ஜாஸ்தியா இருந்தது தண்ணி கஷ்டம் இருந்தது இதெல்லாம் இருந்ததுனால இந்த பல்லாக்கு தூக்குற வாளுக்கு சிரமமா இருக்குங்கிறதுனால அந்த பல்லாக்கு சவாரியை பண்ணாத தானும் முழுக்க நடந்தே தான் போனா கால்நடையாவே தான் போனா அதுதான் மனிதாபிமானம்ங்கிறது பெரியவா அந்த பல்லாக்கு தூக்குறவா அந்த போகிகள் அப்படின்னு சொல்லுவா அவள்லாம் சொல்லுவா பெரியவாள் அந்த பல்லாக்கில் வச்சுன்னு சுமந்துன்னு போகிறதே மெயினால் சுமந்துன்னு பொறுக்கிறதே இருக்கிற அனுபவங்களை அவளோட அனுபவமே ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும் பெத்தபோகி குஞ்சு அப்படின்னு ஒருத்தர் அவரை சொல்லியிருக்கார் பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ண வரான் பெரியவா எங்கேயா நடந்து போனால் இவா வெறுமனை பல்லாக்க தூக்கின்னு தானே போகணும் வெறும் பல்லாக்க தூக்கின்னு போவா பெரியவா பாட்டுக்கு நடந்து வந்தாக்க அவளுக்கு சிரமமாக இருக்குமா பெரியவாள்கிட்ட போய் சொல்லுவாளே எஜமான் தயவு பண்ணி ஏறி பல்லாக்கில் உட்காந்து சவாரியில் உட்காந்து வரணும் அப்படின்னு பெரியவா ஏன் அப்படின்னா எஜமா உட்காந்துண்டாக்க கணக்க மாட்டேங்கிறது லைட்டாக இருக்கு எஜமா கீழே இறங்கிட்டா பல்லாக்கு கணக்கிறது அப்படிமா இது ஏதானு ஒரு அதிசயம் உண்டோ யாரானு ஒரு சாமான இல்லை பல்லாக்கு மேலே யாரானு ஆள் உட்காந்துன்னா இந்த ஆளோட கணமும் சேர்ந்து இன்னும் அழுத்தணும் ஆனால் இங்கே தலகீழே இருக்கு பெரியவா ஏறி உட்காந்துண்டாக்க பல்லாக்கு கணக்க மாட்டேங்கிறதான் வெறும் பல்லாக்கு தூக்கினா தோளெல்லாம் வழண்டு போயிடுறது எங்களால் முடியல அதனால அதுக்காகவானும் எங்களுக்கு சௌக்கியத்துக்காகவும் பெரியவா உட்காந்துட்டே வரணும் எஜமா உட்காந்து வரணும்னு பிரார்த்தனை பண்ணுவாடா அது என்ன முடியுமா சார் அப்படின்னா அதுக்கு பேர் தான் யோகீஸ்வரான்னு பேர் அனிமாதி அஷ்டமா சித்தி அப்படின்லாம் சொல்கிறோமே அதில் இருக்கே
அனிமா மகிமா லகிமா கரிமா அப்படி எல்லாம் என்னெல்லாமோ சொல்றாளே. இந்த அஷ்டமா சித்தியில ஒண்ணு, அதாவது அனுமா அனிமா அப்படின்னா அணுவுக்கு அணுவா கண்ணுக்கு தெரியாத சின்னதா இருக்கிறது, மகிமானா கண்ணு கொள்ளாத பெருசா இருக்கிறது, கரிமா லகிமா அப்படின்னாக்க ஒரே கனமா கணக்கிறது இல்லையா, ஒரே பஞ்சு மாதிரி லைட்டா இருக்கிறது. இப்படி எல்லாம் யோகீஸ்வரால் தன்னோட சரீரத்தை பண்ணிக்க முடியும். இந்த சித்தியெல்லாம் கைவரப்பட்டவர்கள் தான் சித்தர்கள் சித்தர்கள் அப்படிங்கிறோம். அதே மாதிரி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, ஒரு இடத்துல இருக்கிறதே இன்னொரு இடத்துல இருக்கிறது, இது மாதிரி சித்திகள் உள்ளவா தான் சித்த புருஷாள் அப்படின்னு சொல்கிறோம். இவா பிரிய ஞானியா யோகீஸ்வரால் இருந்ததுனால அவளுக்கு இந்த சித்து அப்படிங்கிறதெல்லாம் தானே வந்துடுத்து அஷ்டமா சித்தி எல்லாம். அதனால இவா ஏறி உட்காண்டா அவளுக்கு வலிக்காத இருக்கணுங்கிறதுக்காக லைட்டாக அந்த சவாரியும் சேர்த்து பண்ணிடுவா போல இருக்கு, அதனால தான் அவளும் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கா. அது மாதிரி அந்த கருணையும் என்ன பண்ணுவாளாம், பெரியவாளுக்கு இந்த பழங்களும் எல்லாரும் போகிற இடத்துல பூர்ணாங்கம் கொடுக்கறது பழங்கள் கொடுக்கறது எல்லாம் வாங்கி வாங்கி அந்த பல்லாக்குலேயே போட்டுன்னு வருவாளும். ரொம்ப தாகமாக இருக்கிற போல இருந்ததுன்னா வெயிலாக இருந்ததுன்னா தானே பல்லாக்கில் உட்காந்துட்டு அந்த சாத்துக்குடி முதலான அந்த ஆரஞ்சு பழம் அதெல்லாம் உரிச்சு அந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டு அந்த சொலையா பார்த்து பார்த்து தானே இந்த பல்லாக்கு தூக்குறவாளுக்கு எல்லாரும் கையை நீட்டு கையை மேலே நீட்டு மேலே பெரியவா உட்காந்துட்டு இருப்பா, பெரியவா போட்டாக்க இப்படி கையை நீட்டினா அதில் போடுவா அந்த சொலையை உடனே வாயில் போட்டுக்கணும். இப்படியே வந்த பழம் முழுக்கலும் உரிச்சு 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 அவளுக்கு போட்டு போட்டுன்னு கொடுத்துட்டே பேசிகிட்டே போவாளாம். அவளுக்கு தெரியாத இருக்கணும், அந்த சிரமம் தெரியாத இருக்கணும் அப்படின்னு. 1934 ஜபல்பூருக்கு வந்தா பல ஊர்கள் நடுப்புற அதெல்லாம் தாண்டி ஜபல்பூர் முக்கியமான ஊரை மட்டும் சொல்லிட்டு வரேன். அதெல்லாம் வந்து அங்கே நடுப்புற நடுப்புற பல நதிகள் புண்ணிய நதிகள் அதெல்லாம் ஸ்நானம் பண்ணிட்டு இருக்கா. 1934 ஜூலை 23 பிரயாகைன்னு சொல்லக்கூடிய அலகாபாத்துக்கு வந்தா. தீர்த்தராஜன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 1919 கிளம்பினவா 15 கழிச்சு 1934 ஜூலை 3 தான் திரிவேணி சங்கமம் அலகாபாத்துக்கு வந்தா. இந்த அலகாபாத் பிரயாகைன்னு சொல்ற பழக்கம், தீர்த்தராஜன் அப்படின்னு பேரு, ரொம்ப உயர்ந்த க்ஷேத்திரம், பரத்வாஜ ஆசிரமம் இருந்த இடம், இன்னும் பல மகான்கள் தபஸ் பண்ணின தபோபூமி அது, ராமாயணத்தோட ரொம்ப நெருங்கிய தொடர்பு உடைய க்ஷேத்திரம். அந்த பிரயாகையில தான் அலகாபாத்தில் தான் மோட்ச நதிகளில் மூணான கங்கை யமுனை சரஸ்வதிங்கிற மூணும் சங்கமமாற இடம் திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்றோம். 7 நதி மோட்ச நதி, அந்த 7 மூணு இங்கேயே இருக்கு அப்படின்னு. அந்த 3 நதியும் தனித்தனியா போய் நாம ஸ்நானம் பண்ணுங்கிற அவசியம் இல்லை, இந்த சங்கமத்தில் ஸ்நானம் பண்ணிட்டா அந்த 3 நதியில் பண்ணின ஸ்நானம் பண்ண பலனும் கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியிறாப்புல கங்கையும் யமுனையும் தெரியும். இந்த சரஸ்வதிங்கிறது அந்தர்வாகினி அப்படிங்கிற சரஸ்வதிங்கிற அந்த புண்ணிய நதி காலப்போக்கில் அந்த கலியோட விசேஷம் போல இருக்கு கொடுமையினால ஒரு புண்ணிய நதியே காணாம போயிடுத்து, மறைஞ்சு போயிடுத்து. அது ஓடினத்துக்கு உண்டான ட்ரேஸ் எந்த வழியால் ஓடித்து அப்படின்லாம் சொல்லப்படுது. இப்போ ஜியாகிரபியில் அதெல்லாம் இந்த புவியியல் வல்லுநர்கள்லாம் சொல்கிற இந்த வழியாலெல்லாம் ஓடி இருக்கு, இந்த வழியாலெல்லாம் ஓடி இருக்கு அப்படின்னு. அதை பார்த்தேன்னா நம்ம புராணங்களில் இதிகாசங்கள்லாம் என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கோ அந்த நதி எந்த கரை எப்படிலாம் சொல்லியிருக்காலும் அதெல்லாம் டேலியராப்லேயே தான் இருக்குது. அப்படியே வந்து இந்த பிரயாகையில் இது சேர்றது அது அந்தர்வாகினி அப்படின்னு உள்ளே சொல்லுவா. கண்ணுக்கு தெரியாத இருக்குது இந்த 3 நதிகளும் சேர்ற அந்த பிரயாக, அந்த பிரயாகையில் ராமேஸ்வரத்துலேருந்து எடுத்துன்னு வந்த அந்த மண்ணை பெரியவா சேர்த்துட்டு அந்த வைதீக காரியங்கள்லாம் எல்லாம் பண்ணிட்டா அங்கே வேணி மாதவர் அப்படின்னு இருக்கார். வேணி மாதவர் தரிசனம் பண்ணணும். அதாவது மாதவர் 3 இடத்துல ரொம்ப விசேஷம், ஒன்றுமே பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். ராமேஸ்வரத்தில் சேது மாதவர், இந்த பிரயாகையில் வேணி மாதவர், காசியில் பிந்து மாதவர், இந்த 3 பேரும் மாதவ க்ஷேத்திரம். இந்த சேது மாதவரை, இந்த வேணி மாதவர், பிந்து மாதவர், இவா 3 பேரையும் அவசியம் தரிசனம் பண்ணும். இந்த காசி யாத்திரையில் தான் இதை பண்ண முடியும். அந்த வேணி மாதவரை தரிசனம் பண்ணிட்டா அங்கே சிவமடம்ங்கிற இடம் இருக்குது, அங்கே சிவமடத்தில் தான் தங்குற வழக்கம் பண்ணினா அங்கே அக்ஷயவிடம் அப்படின்னு ஒன்றும் தயாவில் பார்க்க போகிறோம். அந்த அக்ஷயவிடத்தோட வேர்பாகம் அடிபாகம் இருக்கிறது இந்த பிரயாகையில் பெரிய வடவிருட்சம். அது என்ன அப்படின்னா அதோட வேர்பாகம் அடிபாகம் இந்த பிரயாகையில் இருக்குது, நடுபாகம் காசியில் இருக்குது, மேல்பாகம் கயாவில் இருக்குது அப்படின்னா அப்படி 3 இடத்துக்குமா வியாபிச்சிருக்கிறாப்பில் ஒரு பெரிய வடவிருட்சம். அப்படிலாம் இருக்கிறதுனால தான், அதிசயமாக இருக்கிறதுனால தான், அதுக்கு ஒரு தெய்வீக விருட்சமாக இருக்கிறதுனால தான் அதில் நாம் ரொம்ப இன்னும் பூஜிதையாக கொண்டாடின்னு இருக்கோம்.
அந்த வருஷம் அங்கேயே பெரியவா அலகாபாத்தில் இருந்துருக்கா. வியாச பூஜையும் அங்கே தான் அங்கே பண்ணிட்டு பெரியவா என்ன பண்ணுறா, மணலை சேர்த்துட்டு அங்கேருந்து கங்கையை எடுத்துக்கணும். கங்கை எங்கே எடுக்கணும் அப்படின்னா பிரயாகையில் தான் எடுக்கணும். காசி யாத்திரை பண்ணுறதே கங்கையை பிரயாகையில் அலகாபாத்தில் தான் எடுக்கணும். காரணம் அலகாபாத்துக்கு அப்புறம் இந்த திரிவேணி சங்கமத்தில் சரஸ்வதி யமுனையோடு சேர்ந்துடுறதுனால சுத்த கங்கையை தான் எடுக்கணும். கங்கையை மட்டும் கங்கா தீர்த்தத்தை மட்டும் எதோடையும் கலக்கப்படாது, எந்த தீர்த்தத்தையும் கங்கையோடு கலக்கப்படாது. ஒரு உதிர்னி ஒரு கடுகத்தனை இருந்தாலும் கங்கை கங்கை. அதனால் அதுக்கப்புறம் கங்கையை எடுக்கிற சம்பிரதாயம் கிடையாது நமது சாஸ்திரங்களில். அந்த அலகாபாத்தில் தான் ஃபைனல் ஸ்டேஜ், அதுவும் இந்த சங்கமத்தில் யமுனையோடு கலக்கிறதுக்கு முன்னால் உள்ள இடத்துல தான் அந்த கங்கையை எடுத்துப்பா. அப்படி கங்கையை எடுத்துண்டா, கங்கையெல்லாம் சுவீகரிச்சுண்டு பெரியவாங்க விதிப்படி என்னென்ன வைதிக காரியங்கள்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணா, வேணிதானம் அப்படின்னு முக்கியமாக சொன்னேன்னு அதெல்லாம் பண்ணிட்டா. பண்ணிட்டு 1934 வருஷத்து வியாச பூஜையை அங்கேயே பண்ணினா, அப்போ கிரகணம் வந்தது. பௌர்ணமி அன்னைக்கு கிரகணம் வந்துடுத்து, வியாச பூஜை அன்னைக்கு. அந்த கிரகண ஸ்நானத்துக்கும் இந்த பிரயாகையிலே பண்ணி கிரகணத்த காலத்தில் புண்ணிய நதிகள்லாம் போய் ஸ்நானம் பண்ணி அங்கேயே ஜபம் தபம்லாம் பண்ணினா மந்திர சித்தியெல்லாம் ஏற்படும், தானங்கள்லாம் பண்ணினா கோடி பங்கு பலன் கிடைக்கும் அப்படிலாம் சாஸ்திரம் சொல்றதுனால அதை பண்ணினா. அதுக்கப்புறம் அதில் வாசுகி பரத்வாஜ ஆசிரமம்லாம் இருக்குது, அக்ஷயவடத்தோட மூலம் இருக்குதுன்னு சொன்னது எல்லாத்தையும் பெரியவா பார்த்துன்னு தரிசனம் பண்ணி 1934 வருஷம் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி காசிக்கு விஜயம் பண்ணினான். பனாரஸ் அப்படின்னு சொல்லும் நம்ம சனாதன ஹிந்து மதத்தில் ரொம்ப முக்கியமான க்ஷேத்திரங்களில் ரெண்டு, ஒன்று காசி இன்னொன்று காஞ்சி. இந்த காசியும் காஞ்சியும் நம்ம சனாதன ஹிந்து மதத்துக்கு ஹிருதயஸ்தானம் அப்படின்னு சொல்லணும், அவ்வளவு முக்கியம். அந்த காசி மாநகரத்துக்கு விஜயம் பண்ணினா, அங்கே வருணா அசி அப்படிங்கிற ரெண்டு நதி கங்கையோட கலக்கிறதுனாலே அதுக்கு தெற்கு பக்கம் வடக்கு பக்கம் ரெண்டும் வந்து கலக்க, அதனாலேயே வாரணாசி வாரணாசி அப்படின்னு அதுக்கு பேர். மகாஸ்மசானம் அப்படின்னு பேர். விஸ்வநாதர், க்ஷேத்திரமூர்த்தி, விசாலாட்சி, அன்னபூரணி, காலபைரவர், தண்டபாணி முதலான தேவதைகள்லாம் அங்கே சந்நித்தியத்தோடு இருக்கா. உலகத்துக்கே படியிருக்கிற சாட்சாத் ஜெகன்மாதாவான அன்னபூர்ணி இருக்கிற க்ஷேத்திரம். அன்னபூர்ணேஸ்வரிக்கு தான் அங்கே ரொம்ப பிராதான்யம். பகவத் பாதாள், ஆதிசங்கர பகவத் பாதாள் அந்த காசியில் தங்கித்தான் இந்த சூத்திர பாஷ்யங்கள் எல்லாம் பிரச்சாரம் பண்ணி வியாசாச்சாரியாளவாளோட வந்து வாதம் பண்ணி இப்படி நடந்த பல நிகழ்ச்சிகள் சங்கர விஜயத்தோடு தொடர்புடைய எல்லாமே இந்த காசியில் தான் நடந்தது. அந்த வாரணாசியில் காசியில் போய் பெரியவா தங்கியிருந்தா. அந்த காசியில் அனுமான் காட்டில் காஞ்சி காமகோடி பீடத்தோட சங்கர மடம் இருக்கு, இன்னி வரைக்கும் ரொம்ப பிரசித்தமாக இருந்துனுக்கு. எல்லா யாத்திரைகளும் போய் அங்கே தங்கிண்டு எல்லாம் வசதியாக இருந்துருக்கா. அங்கே பெரியவா தங்க காசி நகர எல்லையிலேயே காசி ராஜா, இன்னும் பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டின்னு இருக்கு. அந்த பல்கலைக்கழகத்தை சேர்ந்த வித்வான்கள் மதன்மோகன் மாளவியா அப்படின்னு பெரிய வித்வான், இவா எல்லாருமா சேர்ந்துன்னு காசியில் பண்டிதாள்லாம் எப்பொழுதுமே ஜாஸ்தி அப்படின்னு சொன்னேன். இந்த பண்டித கோஷ்டிகள்லாம் வரவேற்க, ராஜா வரவேற்க, காசி ராஜா வரவேற்க, ஊர் ஜனங்கள்லாம் வரவேற்க, கிட்டத்தட்ட 10,000-15,000 பேர் கூடியிருந்தா அன்னைக்கு பெரியவாளை தரிசனம் பண்ண. ஏன்னா முத முதல்ல பெரியவா போறா, ஒன்றுமே சொன்னோம் மடத்தில் கும்பகோணத்துலேருந்து கிளம்புறத்தே மடத்து மேனேஜர் கவலைப்பட்டார், நம்மளை ஆந்திராவை தாண்டிவிட்டாக்க நமக்கு அப்புறம் வரவேற்பு எப்படி இருக்கும்னு தெரியல. ஏன்னா அந்த காலத்தில் காஞ்சி மடத்தில் அன்னன்னைக்கு வரதை வச்சுன்னு தான் செலவு பார்த்துருந்தா. அதனால் அங்கங்கே போனால் அன்னன்னைக்கு யாரான்னு வந்து சேவார்த்திகள் வந்து பக்தா வந்து பிக்ஷாவந்தனம் பாத பூஜை இதெல்லாம் பண்ணி பணம் கொடுத்து ஏதானும் சாமான்கள்லாம் கொடுத்தா மடத்தை மற்ற காரியங்கள் நடக்கலாம். அப்படிலாம் ஒரு இருந்ததுனால சுச்சுவேஷன் இருந்ததுனால மேனேஜர் பயந்தர், நம்ம இந்த தாண்டி போயிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளை யாருன்னு தெரியுமா, நம்மளோட பெருமை மகிமா வாளுக்கு தெரியுமா, அவள் அதுக்கு ஏத்தாப்புல நமக்கு உபச்சாரம் பண்ணுவாளா, காலத்தை தள்ள முடியுமா அப்படின்னு, அதாவது ஒரு நிர்வாக ரீதியாக அவருக்கு உண்டான கவலைப்படி தான் சொன்னார். ஆனால் இங்கே வந்து பார்த்தா என்னென்ன தலைகீழ இருந்தது, ஆச்சரியமா இருந்தது. 10,000-15,000 ஜனங்கள் ஒரு ரிசப்ஷனுக்கு கூடுறா அப்படின்னா வரலாறு அப்படி இல்லாம் ஏதாவது ஏதோ அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் வேணால் பார்க்கலாமே, ஒரு மதத்தலைவர்களுக்கு ஒரு மடாதிபதிக்கு இப்படி இருக்கும்னா இது பெரியவாள்கிட்ட நடந்திருக்கு. அத்தனை பேரும் ஆசைப்பட்டு பார்த்தேன்னா சில ஃபோட்டோக்கள்லாம் இருக்குது அந்த காலத்தில் எடுத்தது. எங்கே பார்த்தாலும் பெரியவா அந்த யாத்திரை வர இடத்துல ஒரே தலையாக தான் தெரியும்.
இருக்கிற கட்டடங்க மேல அது மேல மரத்து மேல மட்ட மேலேன்னு எல்லாத்துலயும் ரெண்டு பெரியவாளை எப்படியானு ஒரு தரமான பாத்திரமாட்டமா துளியானும் அந்த கடாட்சம் மேல பெற்றுறாத அப்படின்னு எங்கிண்டு பார்த்துட்டு நிக்கிறாப்புல இருக்கும். பல போட்டோக்கள்லாம் அப்படி இருக்கு. அப்படி காசியில ரொம்ப பெரிய வரவேற்பு விஜயம் பிரிவா. அங்க கங்கா ஸ்நானம் பண்ணி பல கட்டங்கள் இருக்கு. அதுல முக்கியமானது அஞ்சு கட்டம், மணிகன்னிகா முதலான கட்டங்கள். அதெல்லாம் ஸ்நானம் பண்ணிட்டு அங்கங்க வைதீக காரியங்களை என்னென்ன பண்ணுமோ பண்ணிட்டு விஸ்வநாதர் விசாலாட்சி அன்னபூர்ணி வாழலாம் தரிசனம் பண்ணிட்டா. 10,000 பேர் 15,000 பேர் இருந்தோம். காசிக்கு பேருந்தவாளுக்கு தெரியும் எல்லாம் ஒரே சந்து சந்தா இருக்கும். விஸ்வநாதர் கோவில் எப்படி இருக்கும் அப்படின்னு நாம என்ன கற்பனை பண்ணிட்டு ஏதோ காசி இப்படிப்பட்ட பெரிய ராஜதானி அப்படின்னு சொல்லுவேன். சனாதன மதத்துக்கு அவ்வளவு புராண ரீதியா வரலாறு ரீதியா இப்படி எல்லாம் மகிமே பிரசித்தம்லாம் சொல்ற ஊர்னா விஸ்வநாதர் கோவில்னா என்னமோ பெருசா நம்பூர் தஞ்சாவூர் பிரதீஸ்வரர் கோவில் மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி போனோம்னா ஏமாந்து போயிடும். என்னென்ன ஒரு வீடு மாதிரி இருக்கும். அதுக்குள்ள பார்த்தா துவாதச ஜோதிர்லிங்கத்துல ஒருத்தர் விஸ்வநாதர் அவர் உட்கார்ந்துட்டு இருப்பார். யாரு வேணா போய் அவாவா கங்கா தீர்த்தத்தினால பாலால அபிஷேகம் பண்ணலாம், பில்வார்ச்சனை பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். அந்த பூஜா காலங்கள்ல அந்த பண்டாக்கள்லாம் வந்து பண்றதே உள்ள தரிசனம் தான் பண்ணலாம். நம்ம தொட முடியாத வழியை மற்ற நேரத்துல யாரு வேணா போய் சுவாமிய தொட்டு பண்றாப்புல இருக்கும். வடதேசங்கள்ல பல இடங்கள்ல அப்படிதான். ஏன் அப்படி இருக்கு? ஒரு சந்து ஒரே சந்தா இருக்கும். சந்து பொந்துக்குள்ள அதுலயும் ரெண்டு பக்கம் கடை கண்ணி ஜனங்கள்னா எய்தாப்புல போறவா அந்த பக்கம் ஒருத்தர் வர முடியாது. அப்படி இருக்கும். அதுலயே வண்டி போகும், ரிக்ஷா போகும், எல்லாம் போகும். அவ்வளவு ஒரே கச்சக்கச்சக்கச்சக்கச்சன்னு இருக்கும். பாக்குறவாளுக்கு என்னமோ ஒரு மாதிரி, இந்த நாகரிகத்தை விரும்புறவாளுக்கு கொஞ்சம் அப்படி சௌக்கியத்தை விரும்புறவாளுக்கு அதெல்லாம் பார்த்தா ஒரு அனீசியா இருக்கும். ஏன் அப்படி இருக்குன்னா காரணம் இருக்கு. அவள்லாம் சொல்றா, இந்த காசிவாசிகள்லாம் சொல்றா, ஏன் இவ்வளவு பெரிய க்ஷேத்திரம், இப்பேற்பட்ட பெரிய பிரசித்தமான கோவில், இவ்வளவு யாத்திரிகர்கள்லாம் வர இடம், அது என்ன ரோடு கடெல்லாம் கொஞ்சம் விஸ்தாரமா இருந்து சௌக்கியமா இருக்கக்கூடாதா ஜனங்கள் போக்குவரத்துக்கு அப்படின்னு அவ சொல்றா. இஸ்லாமியர்களோட படையெடுப்புல அவ காசியில எத்தனை தரம் தாக்கியிருக்கா, அந்த கோவிலை அடிச்சிருக்கா அழிச்சிருக்கா அப்படிங்கறதெல்லாம் ரெக்கார்ட் எல்லாம் இருக்கு. அதனாலயே என்ன பண்றான்னா, இன்னமே யாரானும் படையெடுத்து அந்நியர்கள் வந்தாள்னா அவளுக்கு லேசில் உள்ளுக்குள்ள போய் அதை ஒன்றும் தாக்க முடியாத அளவுக்கு இப்படி சந்தும் பொந்துமா இருந்து ஜனக்கூட்டங்கள்லாம் இருந்ததுன்னா இதெல்லாம் தாண்டிட்டு ஃப்ரீயா போகாத இருக்கணும், அது ஒரு பாதுகாப்பா இருக்கணுங்கிறதுக்காகவே இப்படி ஊற வச்சுருக்கா. அந்த காசிக்குள்ள இப்படி பெரியவா இவ்வளவு பரிவாரங்களோட போனா அப்போ அன்னைக்கு எவ்வளவு மொழி விதுங்கிருக்கும், அந்த ஊரே அமக்களமாயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம். அப்படிதான் இந்த காசியில இருந்து யாத்திரை பண்ணினா அங்க ஆச்சாரியால் ஸ்தாபிதம் பண்ணினா இன்னும் சில மடங்கள்லாம் இருக்கிறதா அங்க சொல்லப்படுறது. சுமேயரு மடம் முதலான மடங்கள்லாம் அங்க இருக்கிறதா சொல்லப்படுறது. அங்கெல்லாம் போய் பெரியவா விஜயம் பண்ணினா கௌடதேச சன்னியாசிகள் அப்படின் எல்லாம் சொல்லுவா. அதாவது நமது சனாதன மதத்துல பாரத தேசத்தை ரெண்டா பிரிச்சது. விந்திய மலைக்கு வடக்கு பக்கம் இருக்கிறது, தெற்கு பக்கம் இருக்கிறது. அந்த வடக்கு அந்த பிரதேசங்கள் எல்லாம் கௌட தேசம் அப்படின்னும், தெற்கு இந்த தென்மேற்கு இந்த பிரதேசங்கள்லாம் திராவிட தேசம் அப்படின்னு வச்சுது. அந்தையும் அஞ்சா பிரிச்சுது. பஞ்ச கௌடாஸ், பஞ்ச திராவிடாஸ் அப்படின்னு எல்லாம் சொல்ற வழக்கம். அதனால அந்த பக்கத்துல விந்தியாச்சலத்துக்கு அந்த கௌட தேசத்திலேருந்து வந்தவாளாம் கௌட தேச சன்னியாசிகள்னும், இந்த திராவிட தேசத்திலேருந்து தென் திசையிலேருந்து வந்தவாள்லாம் திராவிட சன்னியாசின்னு சொல்ற வழக்கம். அதுக்கு மேல இந்த திராவிட தேசத்திலேருந்து போனவாளே என்ன திராவிட் திராவிட்னே சொல்லுவா. இன்னமும் காசியில பார்த்தீங்கன்னா பல திராவிட் திராவிட் அப்படிங்கிற பட்ட பேரோட இல்ல இவாள்லாம் இந்த திராவிட தேசத்திலேருந்து போனவான்னு அர்த்தம். அப்படி இந்த கௌட தேச சன்னியாசிகள்லாம் பெரியவா திராவிட தேச சன்னியாசியாச்சு. விசேஷமா அவள்லாம் பெரியவாளை கொண்டாடினா இப்படி காசியில பல இடங்களை பார்த்துண்டு பெரியவா 1935 ஏப்ரல் மாசம் கஸ்தர் மகாதேவ்ங்கிற க்ஷேத்திரத்துக்கு வந்த அந்த யாத்திரையை அதுக்கப்புறம் தொடர்ந்துட்டே வர அந்த உத்தரப்பிரதேசத்துல அங்க தண்டி பாபா அப்படிங்கிற கரபாத்ரி மகாராஜி அப்படின்னு ஒரு பெரிய சன்னியாசி அந்த கஸ்தர் மகாதேவில் இருந்தார். அவர் பெரியவாளை பார்க்கணும், தரிசனம் பண்ணணும்னு ஆசைப்பட பெரியவா அவரோட சந்திச்சு அவருக்கு தரிசனம் குடிச்சு எல்லாம் பண்ணா. அதுக்கப்புறம் சுராஜ்பூர்ல ராஜவம்சம் அவ அழிச்சுன்னு போய் பெரியவாளை தங்களோட அரண்மனையில வச்சு பெரியவாளுக்கு ஏகப்பட்டது அமக்களமா வெகு விமர்சையா உபச்சாரம்லாம் பண்ணா. அப்புறம் பல இடங்களுக்கு பெரியவா வந்தா பெரிய அதுல அந்த தேசத்துல உள்ள கொஞ்சம் கோயில் கர்ங்கிற இடத்துக்கு வந்தா அங்க சோனபத்ராங்கிற நதி, அந்த சோனபத்ரால பெரியவா ஸ்நானம் பண்ணி அந்த சோனபத்ராலதான் அந்த பஞ்சாயதன பூஜையில அஞ்சு சுவாமி வச்சுக்கிறோம் இல்லையா, ஆதித்யம் அம்பிகாம் விஷ்ணு கணநாதம் மகேஸ்வரம் அப்படின்னு அந்த அஞ்சு சுவாமி வச்சுன்னு, அதாவது பிள்ளையார் சூரியன் விஷ்ணு
அம்பாள் சிவன் இந்த அஞ்சு பேரையும் வச்சுன்னு பூஜை பண்ணுறது பஞ்சாயுதன பூஜைன்னு இது சனாதன நம்ம வைதிக மதத்தில் சம்பிரதாயம். இந்த அஞ்சுமே அஞ்சு கல், நமது தேசத்தில் ஒவ்வொரு இடத்துல கிடைக்கிற கல். இது இந்த சோனபத்ராங்கிற நதியில் அடியில் கிடைக்கிற கல், இந்த காவேரியெலாம் கூழாங்கல் மாதிரி அங்கே இருக்கும், சக்கச்சவேர்னு இருக்கும். அதில் தான் பிள்ளையாரோட சாநித்தியம் இருக்கிறதா சாஸ்திரம் சொல்கிறதுனால அதை எடுத்துட்டு பிரிவா அந்த சோனபத்ரா வச்சுன்னு பண்ணுறது. நேபாளில் கண்டகிங்கிற நதியில் சாலக் கிராமம் கிடைக்கிறது, அதை வச்சுக்கிறது. மத்திய பிரதேசத்தில் நர்மதையில் கிடைக்கிறது பானலிங்கம், அதுதான் சிவன். ஆந்திராவில் ஸ்வர்ணமுகின்னு நதி சொன்ன காளஹஸ்தி கிட்ட அந்த நதியில் கிடைக்கிற கல் தான் ஸ்வர்ணமுகின்னு கல், அம்பாளுக்கு. தமிழ்நாட்டில் வல்லம்ங்கிற இடத்துல ஸ்படிகம் கிடைக்கிறது, அந்த ஸ்படிகம் தான் சூரியனுக்கு. இப்படி ஸ்படிகத்தில் சூரியன், இந்த ஷேப்பு கல்லில் பிள்ளையார், சால கிராமத்தில் விஷ்ணு, பானலிங்கத்தில் சிவன், இந்த ஸ்வர்ணமுகியில் அம்பாள் அப்படின்னு இந்த அஞ்சு கல்லையும் வச்சுன்னு அஞ்சு தேவதைகளையும் பஞ்சாயுதமாக பூஜை பண்ணுறது. அதுலேயே ஆச்சாரியால் பகவத்பாதா என்ன பண்ணினா சுப்பிரமணியரும் சேர்த்துண்டு ஷண்மதம் அப்படின்னு வச்சா. அந்த சுப்பிரமணியருக்கு நாம் வேற கல்லுகளில் எதுவும் வைக்கல, என்ன பண்ணான வேலை வச்சுக்கிறது இல்லை ஒரு நாகரை வச்சுக்கிறது அப்படின்னு ஒரு சம்பிரதாயத்தை வச்சுருக்கு. அப்படி இந்த சோனபத்ரால கோயில்கரில் பெரியவா சோனபத்ரால ஸ்நானம் பண்ணி அதுலேருந்து இந்த விநாயகர்லாம் எடுத்து எல்லாரும் கொடுத்து தானம் பூஜைக்கு எடுத்துட்டா. அப்புறம் தானாபூர் வழியால் பாட்னாக்கு வந்தா. பாடலிபுத்திரம் அப்படின்னு சரித்திர பிரசித்தி பெற்ற இடம், அந்த பாட்னாவில் தான் ரொம்ப பெரிய வரவேற்பு. சங்கர ஜெயந்தி அங்கே வெகு விமர்சையாக நடந்தது. டிகாரிங்கிற சமஸ்தான ராஜா அந்த சங்கர ஜெயந்தி செலவு முழுக்களும் ஒத்துண்டு அந்த பாட்னாவில் தன்னோட அந்த சங்கர ஜெயந்தியெல்லாம் முடிச்சுட்டு பெரிவா மேற்கொண்டு யாத்திரையை தொடர். பெரிவா சரணம் இந்த நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி எதிர்வரும் திங்கட்கிழமை அன்று இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரிவா சரணம், பெரிவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி திருவாசக இன்னிசை, வழங்குபவர் ஸ்ரீ சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரிவா சரணம். திருச்சிற்றம்பலம் புணர்ச்சி பத்து சுடர் பொற்குன்றை தோளாமுத்தை வாழும்புகந்து கடைப்பட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனை கருமால் பிரமன் தடைப்பட்டின் சுடர் பொற்குன்றே தோளாமுத்தை வாழா தொழும்புகந்து கடைப்பட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனை கருமால் பிரமன் தடைப்பட்டு இன்னும் சாராமாட்டா தன்னை தந்த என் ஆரமுதை புடைப்பட்டு இருப்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே ஆற்றகில்லேன் அடியேன் அரசே அவனிதலத்து ஐம்புலனாய சேற்றில் அழுந்தாச்சிந்தை செய்து சிவன் எம்பெருமான் என்று ஏத்தி ஊற்று மணல் போல் நக்கு நக்கு உள்ளே உருகி ஊற்று மணல் போல் நக்கு நக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்க
நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே நீண்டமாலும் அயனும் தருவ நீண்ட நெருப்பை விருப்பிலேனை ஆண்டு கொண்ட என் ஆரமுதே அள்ளூரும் உள்ளத்து அடியார் முன் வேண்டும் தனையும் வாய்விட்டு அலறி விரையாறு மலர் தூவி பூண்டு கிடப்பது என்று கொல்லோ மலர் தூவி பூண்டு கிடப்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே அல்லிக்கமலத்து அயனும் மாலும் அல்லிக்கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோனும் அல்லிக்கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோனும் அல்லிக்கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோனும் சொல்லிப் பரவும் நாமத்தானை சொல்லும் பொருளும் இறந்த சூடரை நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை புள்ளி புணர்வது புள்ளி புணர்வது என்று கொண்டோ புணர்வது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புள்ளி புணர்வது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே திகழத்திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகழப் பறந்தும் காணமாட்டா அம்மான் இம்மாநில முழுதும் நிகழ பணிகொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மையெல்லாம் புகழப் பெறுவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை
புகழப்பெறுவது என்று கொல்லோ என் புல்லாமணியை புணர்ந்தே பரிந்து வந்து பரமானந்தம் பரிந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியேற்கு அருள் செய்ய பரிந்து வந்து பரமானந்தம் பண்டேயே அடியேற்கு அருள் செய்ய பிரிந்து போந்து பெருமானிலத்தில் அருமாலுற்றேன் என்று சொரிந்த கண்ணீர் சொரிய உள் நீர் உரோமம் சிலிர்ப்ப உகந்து அன்பாய் புரிந்து நிற்பது என்று கொண்டோ புரிந்து நிற்பது என்று கொண்டோ என் பொல்லாமணியை உணர்ந்தே நினைய பிறருக்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தனை ஒப்பாரை இல்லா தனியை நோக்கி தழைத்து தழுத்த கண்டம் கனைய கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கடிமலரால் புனைய பெறுவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை உணர்ந்தே நெக்கு நெக்கு உள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானாவிதத்தார் கூத்தும் நவிற்றி செக்கர்போலும் திருமேனி திகழ நோக்கி சிலிர் சிலிர்த்து புக்கு நிற்பது என்று கொல்லோ செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலிர் சிலிர்த்து புக்கு நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே தாதாயி மூவேழுலகுக்கும் தாயே நாயேன் தனையாண்ட பேதாய் பிறவிப்பிணிக்கோர் மருந்தே
பெருந்தேன்பில்க எப்போதும் மேதாமணியே என்று என்று ஏத்தி இரவும் பகலும் எழிலாற்பாதப்போது ஆய்ந்து அணைவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே என்னை யாண்ட பார்ப்பானேயும் பரமா என்றும் பாடி பாடி பணிந்து பாத பூப்போது அணைவது என்று கொண்டோ என் புல்லாமணியை புணர்ந்தே. புல்லாமணியை புணர்ந்தே. திருச்சிற்றம்பலம். பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகளின் நிறைவாக திருப்பொன்னூசல் வழங்குபவர் சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் திருப்பொன்னூசல். முன்னீரும் ஆதியும் இல்லான் முனிவர் குழாம் பன்னூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தன்னீர் எனக்கருளி தன் கருணை வெள்ளத்து மன்னூர மன்னுமணி உத்தரகோசமங்கை மன்னூர மன்னுமணி உத்தரகோசமங்கை மின்னேறு மாடவியன் மாளிகை பாடி மாளிகை பாடி பொன்னேறு பூங்குலையீர் பொன்னூசலாடாமோ. நான் திருச்சிற்றம்பலம். சந்திரசேகர ரே உரங்கிரு வீர்கா
பெரியவாசரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு நாளை காலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவாசரணம்.